ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Earth-Tamil-ASN சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நேஷ்னல் ஓஷியானிக் அண்ட் அட்மாஸ்பியரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இவங்களோட NOAA அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த டியூஸ்டே இல்லைனா மண்டே அதாவது வருதுல, இந்த மண்டே போய் அடுத்த மண்டே வருதுல, அப்போது பூமியில் ஜியோமேக்னெட்டிக் ஸ்டார்ம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜியோமேக்னெட்டிக் ஸ்டார்ம் அப்படின்னா என்னென்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த ஜியோமேக்னெட்டிக் ஸ்டார்ம் அப்படின்னா என்னென்னு தமிழில் சொல்லுவாங்கன்னா, புவி காந்த புயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்றைக்கி, அதாவது எப்படி இது உருவாகி இப்போ எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்ற பார்த்தா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த புவி காந்த புயல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இப்போது பூமி ஒரு நார்மலான பிளேஸ், ஆனால் சன்னு அப்படி கிடையாது. அது ஒரு ஸ்டார். அதில் நிறையா விதமான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறதுனால தான் சூரியனால் ஒளியை ப்ரொடியூஸ் பண்ண முடியுது, அதாவது ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. அப்படி ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சன்னோட ஒவ்வொரு பார்ட்டுமே ஹாட் ஆகுது. இப்படி ஹாட் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது பிளாஸ்மா அப்படின்ற ஒன்றை நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுது. பிளாஸ்மா அப்படின்றது தான் இருக்கிறதுலே ரொம்ப ஹாட்டான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹாட்டான பார்ட்டிகல்ஸ் க்ரியேட் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதால் எப்போவுமே ஒரே கோரில் இருக்க முடியாது. கோர்னால் அதுதான் மையப்பகுதி. ஸோ இந்த மையப்பகுதியிலேயே ஒட்டிக்கிட்டு இருக்க முடியாததுனால தான் இந்த மாதிரியாக ப்ரொடியூஸ் பண்ணுற ஹீட் கேரக்டர்ஸ் வெளியில் வருது. இதுதான் ஒரு வேவாக ஃபார்ம் ஆகி இப்போ சூரியன்லேருந்து பூமியை நோக்கி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈஸியாக சொல்லணும்னா, ஒரு சூடான பார்ட்டிக்கிள் இப்போதைக்கு சூரியன்லேருந்து வெளியில் வந்திருக்கு. அது பூமிக்கு சீக்கிரமே மண்டே இல்லைனா டியூஸ்டேயில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இப்போ பூமியை எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பூமியில் மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்ற ஒன்று இருக்குது. ஈஸியாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு கரண்ட்டை ஒரு வயரில் பாஸ் பண்ணுறீங்கன்னா, அங்கே மேக்னெட்டிக் ஃபீல்டு க்ரியேட் ஆகும். அதே மாதிரி தான் பூமியுமே அதோட கோர் அயனும் நிக்கலாலையும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அயனும் நிக்கலும் அதாவது அதாவது ரொட்டேட் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன எலக்ட்ரிக் சார்ஜஸ் க்ரியேட் ஆகும். இப்படி க்ரியேட் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூமியை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்ற ஒன்று க்ரியேட் ஆகுது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போது அதாவது சூரியன்லேருந்து இந்த சார்ஜ்டு பார்ட்டிகிள்ஸ் பூமியை தாக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, பூமியை சுற்றி உள்ள இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அஃபெக்ட் ஆகுது. இப்போது நமக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்படி இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை பூமியை சுற்றி இருக்கிற இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை இந்த வேவ்ஸ் அஃபெக்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, நம்மளோட மொபைல்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், டிவி ஒர்க் ஆகாமல் போயிடும். ஏன்னா இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸால் தான் நம்ம பூமியில் உள்ள எல்லா எலக்ட்ரிக்கல் திங்ஸுமே ஒர்க் ஆகுது. ஈஸியாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு மொபைலை யூஸ் பண்ணுறீங்கன்னா, இது மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்ற ஒன்று தான் யூஸ் பண்ணும். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு பேட்டரியில் பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படின்ற 2 பாயிண்ட் இருக்கும். ஸோ இந்த நெகட்டிவ் சார்ஜிலேருந்து தான் பாசிட்டிவ் சார்ஜுக்கு கரண்ட் ஒரு டைரெக்ஷனில் போகும். இந்த ஒரே யூனிட் டைரெக்ஷனில் போகிறதுக்கு காரணம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்னெட்டிக் ஃபீல்டு தான். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை தான் சூரியன்லேருந்து வர்ற சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இந்த சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் அஃபெக்ட் பண்ணுறதுனால நம்மளால் பூமியில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எந்த விதமான ஒரு எலக்ட்ரிக்கல் ஆப்ஜெக்ட்ஸையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ்னால ஒரே கொலாப்ஸ்டு ஸ்டேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எவ்வளோ வேகத்தில் பூமியை நோக்கி வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1.6 மில்லியன் km/h வேகத்தில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் வெதர்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேக்ஸிமம் டியூஸ்டே ஆர் மண்டேல தான் பூமியை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் பாசிபிள் இல்லைன்னு சொன்னாலும், போலார் ரீஜியனில் மக்கள் இருப்பாங்கள்ல, அண்டார்டிகா சைடும் ஆர்டிக் சைடு, அந்த சைடில் உள்ள போலார் ரீஜியனில் உள்ளவங்களால் இதை அவுராராவாக பார்க்க முடியும். அவுராரானா எல்லாருக்குமே தெரியும்ல, அந்த மாதிரி அவுராராவாக இந்த சார்ஜ்டு பார்ட்டிகிள்ஸோட வேவ்ஸை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளால் இதை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஃபீல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சார்ஜ்டு பார்ட்டிகிள்ஸ் பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டோட கொலாப்ஸ் ஆகிறப்ப இதில் சார்ஜ் பார்ட்டிகல்ஸ்னால ஏரோட காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காற்று எவ்வளோ தூரத்துக்கு அடிக்கும்னு பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் அளவுக்கு அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை
போலார் ரீஜியனில் இருக்கிறவங்களால ஈஸியாக வந்து இந்த கொலாப்சேஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவாக ஏதாவது வீடியோஸ் வேணும்னா நீங்கள் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு அடுத்த வீடியோ மேக் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டினியூஸாக பார்த்ததுக்கு தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.